மார்னிங் சிவகங்கை நேயர்களுக்கும் வணக்கம். நம்ம ஊர் வந்து வெளியே தெரியறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து தொழில் நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாலும் அதில் சில நிறுவனங்கள் காரணமாக இருக்குது. அதில் ஒரு முக்கியமான நிறுவனம் தான் வந்து மாஸ்டர் பேக்கரி. மாஸ்டர் பேக்கரின்னு சொன்னாலே மனசுக்கு டக்குன்னு ஜெகந்தன ஞாபகம் வரும். நம்ம சிவகங்கையில் முதலாக அது ரொம்ப சூப்பராக, அது இப்போ வரைக்கும் ஒரு தனித்துவமான ஒரு சுவையில் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. நிறையா ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், காரமாக இருக்கட்டும், நல்ல ஒரு குவாலிட்டியான பேக்கேஜிங்கில் நம்ம சிவகங்கையில் வந்து மேட் பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையான விஷயம். நம்ம சிவகங்கையிலேருந்து மேட் பண்ணி தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய மதுரைக்காக இருக்கட்டும், அண்ட் தமிழ்நாட்டில் வெளிநாடுகள் வரைக்கும் வந்து அவங்களுடைய ஸ்வீட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெருமையான விஷயம்னு சொல்லலாம். மாஸ்டர் பேக்கரி, மாஸ்டர் கிளாசிக், மாஸ்டர் மெஜஸ்டிக்கு, மாஸ்டர் கிராண்டு, அப்படி பல பரிணாமங்களில் மக்களுக்கு வந்து ஒரு தரமான குவாலிட்டியான ஸ்வீட்ஸ் அண்ட் காரம் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. மாஸ்டர் பேக்கரியோட ஸ்வீட் மேக்கிங் ஃபேக்ட்ரியில் நம்ம இப்போ இருக்கிறோம். இந்த ஸ்வீட் மேக்கிங் ஃபேக்ட்ரி எப்படி இருக்குது, உள்ள இருக்க மிஷினரிஸ்லாம் எப்படி இருக்குது, ஸோ ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து எப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்றதான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். Bloody sweet. நம்ம கூட மாஸ்டர் பேக்கரியோட ஃபவுண்டர் ஃபேமிலியிலேருந்து பிரதர் வந்திருக்காங்க நமக்காக இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. ஸோ வணக்கம் பிரதர். வணக்கம். ஸோ நம்ம எப்போ ஆரம்பித்தோம், இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்திருக்குது, ஸோ அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மட்டும். இந்த ஃபேக்ட்ரின்னு ஃபஸ்ட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி அப்பா ஆரம்பிக்கிறப்ப ஒரு சின்ன கடை தான். ஒரு 2 பேர் இந்த சேல்ஸ் பண்ணுறவங்க தான் இருந்தது. 1989 ஆரம்பிச்சது. ஒரு சின்ன கடையை தான் ஆரம்பித்தாங்க. ஒரு டீ கவுண்டர் ஸ்டால் ஒன்று, ஒரு 4 கேக்கு, 4 ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி ஆரம்பிச்சது. ஆனால் படிப்படியாக முன்னேறி கொஞ்சம் ஒரு 7 outlets வரவங்களுக்கு கொஞ்சம் முன்னேறி இருக்கோம். நம்ம சிவகங்கைங்கிறது ஒரு சின்ன டவுன் தான். அந்த டவுனில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், இது பண்ணுறோம், எப்படி நம்ம இப்போ சிவகங்கை டவுனில் நம்ம எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்குறோம் அப்படின்னு என்ன காமிக்கிறக்காண்டி தான் பண்ணி புது முயற்சியாக பண்ணுறோம். கிச்சன் காமிக்கிறோம், பாருங்கள் எவ்வளோ ஹைஜீனாக இருக்குது, என்னென்ன பண்ணுறோம்னு பாருங்கள். இப்படி இருக்கோ பார்த்துட்டு கண்டிப்பாக அது குடோன்னு சொன்னாங்க. நான் வந்து பார்த்தா குடோன் மாதிரிலாம் இல்லை, ஒரு பெரிய கடல் மாதிரி, ஒரே ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி இருந்தது. இந்த டிஸ்கவரி சேனல்லாம் பார்ப்போம், இந்த ஃபுட் மேக்கிங் ஃபேக்ட்ரிலாம் பிரம்மாண்டமாக காட்டுவாங்க. நான் நினச்சது ஒன்று, ஆக்சுவலாக வந்து இங்கே பார்த்து பிரமிச்சது ஒன்று. ஸோ இன்னும் மக்களுக்கும் அதை வந்து காட்டணும்னு ஆசைப்படுறோம். ஸோ வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பிரதர். ஸ்டார்டிங்காக அந்த ஃபுட் கண்டெய்னர்லேருந்து பார்த்துருவோம் ப்ரோ. இந்த ஃபுட் கண்டெய்னர் எப்படின்னா, நம்ம மற்ற இடத்துல வந்து வுட்டில் வச்சுருப்பாங்க, இல்லை கிளாஸில் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி. இது வந்து கவர்மெண்ட்டால் அப்ரூவ் பண்ண ஸ்டீல் தான். அது 304 ஸ்டீல். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஃபுட்டுக்குன்னே உள்ள ஸ்டீல். இது வந்து நம்ம வைக்கிறோம்னா பேக்டீரியா சீக்கிரம் வராது. நம்ம எவ்வளோ வேணால் ஃபுட் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், எவ்வளோ நாள் வேணால் வச்சுக்கலாம். சீக்கிரமாக அந்த பேக்டீரியா அட்டாக் பண்ணுறது இருக்காது. ஃபுட்டுக்குன்னே உள்ள ஸ்டீல்ஸ் இதில் ஃபுல்லாக நம்ம ஸ்டோரேஜ் ஃபுல்லாமே இதுதான். ஃபுட் மெட்டீரியல் அப்படி தான். ரா மெட்டீரியல்ஸுமே அப்போ ஸ்டோர் பண்ணுறோம். ரா மெட்டீரியல்ஸுமே நம்ம கீழே தரையில் வைக்கிறது அந்த மாதிரி இது எல்லாமே 304 ஸ்டீல்ஸ் தான். எல்லாமே நம்ம பிரித்து பேக் பண்ணலாம், பிரித்து நம்ம எல்லாமே நம்ம ரிஃபைன் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்து இது பண்ணுறோம். அந்த மாதிரி தான் பண்ணுறோம். ஃபுல்லாமே சானிடைஸ் பண்ணி தான் உள்ளது. இப்போ நம்ம வந்து ஒரு வாட்டி ஸ்வீட் எடுத்துட்டோம்னா திரும்ப சானிடைஸ் பண்ணி ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு தான் திரும்ப அடுத்து பிடிக்கிற பயம் தேவையில்லை நமக்கு. துரும் பிடிக்காது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இங்கிலீஷ் ப்ரிப்பேர் பண்ணுற மிஷின் இது. முக்கால்வாசி எல்லாமே என்ன பண்ணுவாங்களா, நம்ம அந்த பட்டர் ஸ்வீட் போட்டு பைப்பிங்கில் தான் பண்ணுவாங்க, ஃபோன் போட்டு பண்ணுவாங்க. இதில் வந்து நம்ம இட்டாலியை வந்து அந்த இம்போர்ட் பண்ண மிஷின் இது. கிட்டத்தட்ட நம்ம வந்து இதில் 100 வெரைட்டிஸாக டிசைன்ஸ் பேட்டர்ன்லாம் போடலாம். குக்கீஸ் லேபரோட இது காஸ்ட் ரொம்ப மிச்சம். நம்ம லேபர்ஸ் பார்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட 100 வெரைட்டிஸ்ங்கிறது ஒரு 2-3 நாளாக ஆகும் போடுறதுக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளில் முடிஞ்சிடும் அந்த வேலை. அடுத்து நம்ம இந்த பார்க்குறோன்னா ஓவன் தான். நம்ம வந்து 2 டைப்ஸ் ஓவன் இருக்குது. இது வந்து டெக்கோவன் சொல்லுவாங்க, இது வந்து ரொட்டேட்டரி ஓவன். ரொட்டேட்டரி ஓவன். இந்த டெக்கோவன் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா, நம்ம கேக்கு ஸ்பாஞ்செலாம் ஆட் பண்ணுறோம்ல, அது வந்து இதான் கரெக்டாக இருக்கும். ஆனால் ப்ரீஹீட் வந்து 3 சூப்பராக கரெக்டாக வரும். அப்படின்றப்ப கேக் வந்து நல்லா சாஃப்டியாக இந்த மாதிரி வந்து டெக்ஸ்டரில் நல்லா டெக்ஸ்டரில் வந்துடும். நம்ம கேக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா சாஃப்டாகவும் இருக்கணும், டெக்ஸ்டராகவும் இருக்கணும். அந்த ஸ்மெல் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டாலே அந்த கேக் வந்து சூப்பர் கேக். நம்ம கேக்குனாலே அந்த ஓவனை நம்ம இம்போர்ட் பண்ணி ஸ்லாப் ஓவன் சொல்லி நம்ம பிக்கும் போதே தெரியும், டெக்ஸ்டரே தெரியும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம சைஸ் கட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம் தான். நம்ம கையில் கட் பண்ண முடியாது. நம்ம அதுக்கு மிஷினரி இருக்குது, மிஷினரி கொடுத்தா கட் பண்ணுறோம். நம்ம கையில் ஸ்லைசிங் வந்து பெர்ஃபெக்ட்டாக இருக்கிறதுக்கான காரணம் இது வந்து ரொட்டேட்டரி ஓவன். எப்படின்னா, நம்ம இந்த மாதிரி ட்ரேயில் நம்ம உள்ளே புஷ் பண்ணுறோன்னா அதுவே சுற்றிட்டு இருக்கும். நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக 360 சுற்றிட்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து 2 பக்கம் ஹீட், இந்த 2 பக்கம் ஹீட் வரும், இந்த பக்கம் ஹீட் வரும், இந்த பக்கம் ஹீட் வரும். ஆட்டோமேட்டிக்காக இது வந்து பஃபுக்கு, பேஸ்ட்ரீஸ் அதுக்கெல்லாம் நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மகிட்ட வந்து 3 டோ மிஷின் இருக்குது. இந்த டோ மிஷின் வந்து நம்ம கேக் பேஸ்ட்ரி க்ரீம் பண்ணுறோம்ல, அதுக்கான க்ரீம் மிஷின். இதுக்கு வந்து இந்த மாதிரி விஸ்கர் யூஸ் பண்ணுவோம். நம்ம கையில் விஸ்க் பண்ணுவோம்ல, அதுலேயே பெரிய சைஸ் இது வந்து ஃபுல்லாக க்ரீம் மட்டும் இந்த விஸ்கர் யூஸ் பண்ணுறோம். இது வந்து எப்படின்னா அட்டாச்சாகவே இருக்கும் டிஃபால்ட்டாக. இது வந்து நம்ம வந்து கேக் ஸ்பாஞ்ச் இருக்குது, கேக் ஸ்பாஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறது. இது வந்து நம்ம பஃப் ப்ரிப்பேர் பண்ணுறது. பஃப் மாவு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற இந்த மோல்டு. இது 3க்குமே ஒவ்வொரு
நம்ம செப்பரேட்டாக தான் வச்சிருக்கோம். ஏன்னா மற்ற இடத்துலலாம் எல்லா பேக்கரியும் எல்லாமே ஒரே ஓவனில் போட்டு இது மட்டும் மாற்றிட்டு இருப்பாங்க. நம்ம அதனால ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக அதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டும் அது மட்டும் வச்சிருக்கோம். இது வந்து டோ ஸ்பிளிட்டர் போடும். இப்போ நம்ம பஃபுக்கு டோ அரைச்சிட்டோம். இப்போ நம்ம சப்பாத்தி இருக்குல்ல, சப்பாத்தி மாவு பண்ணிட்டீங்க, அப்புறம் சப்பாத்தி கடையில் வச்சு சப்பாத்தி ஊற்றுறீங்க, அதே மெத்தட் தான். இப்போ பஃபுன்றப்போ நம்ம மாவு கிட்டத்தட்ட 20 கிலோ மாவு இருக்கும். 20 கிலோ மாவு வந்து நம்ம கையில் பண்ண முடியாது. நம்ம வந்து அதை பார்ட்டிஷனாக 5 கிலோவாக பிரித்து நம்ம அதில் வச்சிட்டோம்னா அப்படியே பீட்ஸா பேஸ் மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் ஸ்ப்ரெட் ஆகி அப்படியே ஒரு 2 mm 3 mm சைஸில் எவ்வளோ தூரம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை அதுக்கப்புறம் நம்ம அதை ரோல் பண்ணி எடுத்து நம்ம பீஸாக கட் பண்ணிக்கலாம். அது வந்து என்னென்னா ஃபுல்லாக நம்ம ப்ரௌனிஸு, கேஷ்யூ கேக்ஸு, கேக்லேயே கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இங்கே இந்த செக்ஷனில் என்ன பண்ணுறோம்னா ஒன்லி ரிச் கேக்ஸ் மட்டும்தான். நம்ம ப்ரௌனிஸ் ஃபுல்லாமே பட்டரில் தான் பண்ணுறோம். பட்டர் ரிச் சாக்லேட் போட்டு தான் பண்ணுறோம். வேறு கேஷ்யூஸ் கேக்ஸ் பண்ணுறோம், பனானா கேக்கு, ரெயின்போ கேக்கு, ஒரு 7-10 minutes கேக் பண்ணுறோம். அதுக்கு மட்டுமே இது ரூம் இது ஸ்பெஷலிஸ்ட்டாக வச்சு. ஆமாம், இது இதில் வந்து அந்த இந்த 2 அது மட்டும் தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம். பேங்க்கில் வைக்கிற பெரிய அந்த லாக்கர் மாதிரி. ஆமாம். ஸோ இது இம்போர்ட்டட் தானே இல்லையா? ஆமாம், எல்லாமே இம்போர்ட்டட். இப்போ நார்மலாக நம்ம அந்த ஓவனில் ரெடி பண்ணுறதுக்கும் இதுக்கு என்ன பிரதர் டிஃப்ரென்ஸ் இருக்குது? இது வந்து எப்படின்னா ப்ரௌனி வந்து எப்படின்னா நம்ம வந்து நார்மல் ட்ரேயில் வைக்கிற மாதிரி வைக்க முடியாது. இது வந்து உடன் ட்ரேயில் வைக்கிறோம். உடன் ட்ரே எப்படின்னா நம்ம ப்ரௌனி எப்படி இருக்குன்னா நம்ம மற்ற கேக் மாதிரி ஸ்பாஞ்சியாக நம்ம வைக்கிற மாதிரிலாம் இருக்குது. ப்ரௌனி வந்து உளுந்து. ஆமாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம கட் பண்ணும்போதே அப்படியே உளுந்து. அதுக்காண்டி நம்ம என்ன பண்ணோம்னா மோல்டே தனியாக வேறு மோல்டு. அது நம்ம மோல்டே தனியாக கட்டுற மாதிரி. மற்ற கேக்கெல்லாம் மோல்டை நம்ம சூப்பராக கவுத்திட்டோம்னா ஸ்பாஞ்சு கீழே வந்துடும். ப்ரௌனி கவுக்க முடியாது. நம்ம மோல்டே உள்ளே வச்சுட்டு மோல்டே தனியாக அது உட்டில் மேட் பண்ண மாதிரி அப்படியே பண்ண மாதிரி நம்ம அந்த மாதிரி ப்ரௌனிஸ் மேலே வந்து நம்ம கேஷ்யூஸ்லாம் போடுறோம்ல, அந்த கேஷ்யூஸ் எல்லாமே அப்படியே போட முடியாது. நம்ம இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நார்மலாக அடுப்பில் போட்டு ஃப்ரை பண்ணோன்னா நம்ம அந்த பாதாம் முதிரியெல்லாம் அப்படியே கொஞ்சம் பிளாக் அடிச்சு கறிகிறோம், ஸ்மெல் மாறிடும். இதெல்லாம் ஈவனாக அப்படியே எல்லாமே ஒரே ஃப்ளேவர் வரும். கார செக்ஷன் போடும். இதில் வந்து நம்ம மெயினாக என்ன பண்ணுறோம்னா நம்ம காரச்சைவு, பட்டச்சைவு, வேறு அந்த மிக்சர் ஐட்டம்லாம் இதில் தான் பண்ணுறோம். அது உள்ளே காரசாரமாக உள்ள காரசாரம். இது கொஞ்சம் வைக்காத இருக்கும் அந்த ரூம். இந்த அடுப்பு எப்போ அப்புறம் இண்டக்ஷன் மாதிரி தான். நம்ம மற்ற இடத்துல நார்மல் இடத்துல பார்த்தீங்கன்னா புட்டு மூட போட்டிருப்பாங்க, விறகு அடுப்பு போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம ஃபுல்லாமே இப்படி பண்ணியாச்சு. இப்போ எப்படி பண்ணுறோம்னா இது ஃபுல்லாக ஆயில் ஃபில் பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் ஃபில் பண்ணுறோம்னா நம்ம இதில் வந்து ஆயில் வந்து சீக்கிரம் கருக்காது. இதில் வந்து எப்படின்னா போட்ட உடனே டக்குன்னு கலர் மாறுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது வந்து சிங்கிள் டைம் யூஸ் தான். இப்போ நம்ம ஒன் டைம் ஆயில் ஃபில் பண்ணுறோம்னா நம்ம குறிப்பிட்ட சரக்கு போட்டோம்னா ஆயில் சேஞ்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக மாற்றி அந்த மாதிரி தான் பண்ண முடியும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 60 லிட்டர் ஆயில் பிடிக்கும். 60 ஆயில் பிடிக்கும். அந்த ஆயிலை நம்ம கிட்டத்தட்ட அன்றைக்கி உள்ள சரக்கு நம்ம போட்டு முடிச்சிடணும். நம்ம இதை ஒரு திரும்பி ரீப்ளேஸ் பண்ணி எடுத்து வைக்கிறது அந்த வேலையே இருக்காது. ஒன் டைம் யூஸ் தான். ஒன் டைம் போட்டு எடுத்துக்கணும்னா ஒன் டைம் அவ்வளோ. நம்ம இதில் வந்து கரண்டி போட்டு கிண்டணும் அவசியம் இல்லை, சுற்றிடணும் அவசியம் இல்லை. உள்ளே ஏர் ஃப்ளோ இருக்கும். அப்புறம் ஒன் டைம் இதில் ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு ஓகே. இதில் ஆயில் எப்படி ஃபில் ஆகுங்கிறது நம்ம தான் மேனுவல் தான் ஊற்றும். மேனுவல் கேன் இருக்குல்ல, மேனுவல் கேன் தான் ஊற்றணும் ஆயில் ஃபில் பண்ணுறது. அது நம்ம எடுக்க அவுட்புட் மட்டும் தான் நம்ம சூடாக இருக்கும், நம்ம கையில் எடுக்க முடியாது. அதுக்கு மட்டும் நம்ம ஆட்டோமேட்டிக்காக அவங்களே கொடுத்துருப்பாங்க, சக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆயில் ஃபில் பண்ணிட்டு இந்த ஃபில்டர் உள்ள போட்டோம்னா ஆயில் ஃபுல்லாக மேலே வரும். ஓகே. நம்ம இதுக்கு மேலே நம்ம காரம் எப்படின்னா அந்த இருக்குது. ஆமாம், இதில் வந்து டோ போட்டுருவோம். இதில் வந்து நம்ம பட்டர் செய்வது குச்சியாக கார செய்வோம் அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இடத்துல இதில் உள்ள போட்டோம்னா கீழே வந்து அப்படியே அந்த மூணு சைஸ்லேயே கீழே விழுந்துடும். அப்படியே இதில் இது கீழே விழுந்துடும். நம்ம ஃபுல்லாமே ஃப்ரை ஆகணும் அப்படியே நம்ம. ஆமாம், இது ஃபுல்லாமே நம்ம வந்து மாஸ்டர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து டோ மிக்ஸ் பண்ணுறது மட்டும் ஆள் இருந்தால் போதும். இப்போ நம்ம கையால் நம்ம மாஸ்டர் இல்லை, மாஸ்டர் கீழே ஒரு பையன் தான் இருக்கான் அப்படின்னா பிரச்சனை இல்லை. டோ மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இதில் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக டெம்பரேச்சர் தான். நம்ம டெம்பரேச்சர் செட் பண்ணிவிட்டு எவ்வளோ ஹீட் செட் பண்ணோம்னா அது என்ன மிக்சர்னா மிக்சர் செட் பண்ணிட்டா போதும். இல்லை காரச்சுனா காரச்சு செட் பண்ணிட்டா போதும். அதுக்கு எது டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக்காக மெயின்டைன் பண்ணி ஃப்ரை வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே இதில் கொட்டிட வேண்டியது. அப்படியே இதில் விழுந்து நம்ம எடுத்து பேக் பண்ணிக்க அங்கே பரபரப்பாக இருக்குது, ரொம்ப பிஸியாக இருக்குது. இப்போ வந்து தீபாவளி டைம் ஒரு 1 வீக் தான் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து என்னன்னா இண்டக்ஷன் மிஷின் தான் இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து 1 ஹவரில் நம்ம வந்து ஒரு 50 to 60 kg வரைக்கும் ஸ்வீட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுவோம். இதுலேயே நம்ம அல்வா, மைசூர் பாக்கு, காஜு கத்லி, அது மாதிரி கிண்டர் ஐட்டம் ஃபுல்லாமே அதை ப்ரிப்பேர் பண்ணுறோம். எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணலாம். கிட்டத்தட்ட 1 ஹவரில் ஒரு 50 kg ரெடி ஆகிடும். இது வந்து எப்படின்னா நம்ம
இண்டக்ஷன் மாதிரி தான், கீழே ஃபுல்லாக ஹீட்டு. ஆனால் வெளியே தொட்ட கூட சூடு ஏறவே ஏறாது. ஹீட் எடுத்து தெரியாது, எதுவுமே ஹீட் தெரியாது. நம்ம எவ்வளோ முதல்ல பார்த்தாலும் முட்டை ஹீட் ஏறாது, எந்த பிரச்சனையும் வராது. அது மாதிரி ஸ்வீட்டும் சூப்பர் ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு வாட்டி இந்த ஸ்வீட்டு இனிப்பு கூட போயிடுச்சு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம அதிலே டச் ஸ்க்ரீன்லேயே நம்ம காஜு கத்திரி செட் பண்ணிட்டோம்னா அதுக்கு எந்த மாதிரி டெம்பரேச்சரில் அது குக் ஆகணும்னு சொல்லி அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக ப்ரிப்பேர் பண்ணி குக் ஆகிடும். என்னுடைய பர்சனல் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டில் சோன் பப்டி. அது எங்கெல்லாம் இருக்குன்னு ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன். இங்கே தான் அதோட ஏறம் இருக்க மாதிரி. சோன் பப்டி இன்னும் ப்ரிப்பேர் பண்ணல, தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே. ஆக்சுவலாக சோன் பப்டி வந்து ரொம்ப நுணுக்கமான ஸ்வீட், ரொம்ப எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் ரொம்ப நுணுக்கமான ஸ்வீட்னா சோன் பப்டி தான். ரொம்ப பக்குவம் பார்த்து பண்ணணும். நம்ம டெம்பரேச்சர்லேருந்து நம்ம அந்த அளவு கலக்கிறதுலேருந்து எல்லாமே ரொம்ப பக்காவாக பண்ணணும். சோன் பப்டி கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அந்த டேஸ்ட்டு கிடைக்காது, அந்த டெக்ஸ்டரும் கிடைக்காது. சோன் பப்டி பொறுத்த வரைக்கும் அந்த பார்க்க பீஸாக இருக்கும். நம்ம கட் பண்ணோன்னா அப்படியே சாஃப்டாக உழுந்து அந்த டெக்ஸ்டர் வந்து ரொம்ப பிடிக்கும். மைசூர் பாக்கு மாதிரி அப்படியே ஆமாம். அது ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஒரு நுணுக்கமான வேலை, ஒரு கலையான வேலை. அதே மாதிரி நம்ம மொத்த ஸ்வீட் மாதிரி சோன் பப்டியை வந்து நம்ம ஈஸியாகவும் செய்ய முடியாது. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 to 100 degree செல்சியஸ் ஹீட்டில் இருக்குது. அந்த ஹீட்லேயே நம்ம கையில் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டமான சோன் பப்டி. காமிக்கிறேன் அந்த சோன் பப்டி ஃபுல்லாக போட்டு எடுத்துகிட்டு நம்ம அந்த அந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ட்ரேயில் எடுத்து நம்ம பிஸ்தா பருப்பு, பிஸ்தா பாதாம் அந்த மாதிரி எடுத்து ஃபுல்லாக நம்ம கார்னிஷ் மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மேலே நம்ம சோன் பப்டி போட்டுவிட்டு நம்ம அப்படியே ரோல் பண்ணி செட் பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 hours ஃபுல்லாக செட் ஆகிடும். செட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக நம்ம எந்த செட் வேணுமோ அதை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக் பண்ணிடுவோம். பார்த்த வரைக்குமே இப்போ சுகர்ஸாக இருக்கட்டும், ஆயிலாக இருக்கட்டும், எல்லாமே அந்த டாப் பிராண்டடாக தான் இருக்கும். ஆமாம், நம்ம சுகர் கூட நம்ம பேரிஸ் சுகர் தான் யூஸ் பண்ணுறோம், நார்மல் சுகர்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா வாங்குறதா இப்போ கொடுக்குறோம் முடிவு பண்ணியாச்சு. சரி, நம்மளால் முடிஞ்சதுக்கு என்ன நல்ல குவாலிட்டியோ கண்டிப்பாக கொடுக்கும், அதை வந்து கொடுக்கணும். பேக்கிங் செஷன் நினைக்கிறேன், அதிலே தெரியுது. நீங்கள் வந்து நம்ம ஸ்டோரேஜும் பேக்கிங்கும் ரெண்டும் இங்கே பண்ணுறோம். ஓகே. இது ஃபுல்லாமே ஸ்டோரேஜ், ஸ்வீட் ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இங்கே தான் பண்ணுறோம். இது ஃபுல்லாமே நான் ஃப்ரண்ட்டில் காமிச்ச மாதிரி தான். இது ஆமாம். நம்ம இது வந்து எப்படின்னா நம்ம அங்கே வெளியே வந்து எப்படி இருக்குன்னா நம்ம வந்து ஸ்வீட்டாக ஸ்டாலுக்கு கடைக்கு ஸ்டாப் போகுதுல அந்த ஃபுல்லாக வெளியே இருக்கும். இதுக்குள்ள நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம இதில் வைக்கிறது ஃபுல்லாக இதில் இருக்கும். அது கொஞ்சம் ஏர் ஃப்ளோட்டிங்காண்டி அந்த இதுவும் கொடுத்துருக்கோம். ஆமாம். ஆனால் பல பேர் இந்த 304 ஸ்டீல் யூஸ் பண்ணுறதில்ல. நார்மலாக வுட் இருந்தால் வுட்டில் வச்சுருப்பாங்க, பேப்பர் போட்டு சுற்றி வச்சுருப்பாங்க, கிடைக்கிற இடத்துல வச்சிடுறது. நம்ம அதெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணுறது கூட பார்த்து யூஸ் பண்ணுறீங்க. சூப்பர். ஸோ இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எனக்கு பேக்கிங் ஏரியாவில். இது வந்து ஆக்சுவலாக இங்க் ஜெட் பிரிண்டர்னு சொல்லி இது வந்து நம்ம டச் பண்ணாமல் ஏர்லேயே நம்ம ஸ்ப்ரே பண்ணி போட வேண்டிய மாதிரி. ஆக்சுவலாக எப்படி இருக்குன்னா நம்ம அதில் நம்ம கவர் வச்சிட்டா போதும். நம்ம அதில் வந்து டேட் டைம் எல்லாமே ஒன் டைம் சேவ் பண்ணால் போதும். இப்போ நம்ம வந்து மிக்சருக்கு வந்து 20 days போட்டுருக்கோம் அப்படின்னா 20 days நம்ம மிக்சர் அடிச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம பிரிண்ட் டைம் வந்துட்டே இருக்கும். இப்போ நம்ம இது இந்த டேட் ஆஃப் பேக்கிங் எக்ஸ்பைரி எல்லாமே எப்போ பேக் பண்ணுறோம், லாட் நம்பர் என்ன, இது எப்படி எப்போ எக்ஸ்பைரி ஆகுது எல்லாமே வந்துடும். நம்ம ஸ்டிக்கரை ஒட்டி திரும்ப ஒட்டே கூடாது. இப்போ நம்ம ஃபுட் சேஃப்டி ரெஃபர்சன்ஸ்லாம் வந்தாங்கன்னா ஆக்சுவலாக ஸ்டிக்கரை வந்து நம்ம அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. நம்ம கவரில் ஸ்டிக்கர் நம்ம திருப்பி மேலே ஏதாவது பண்ணிக்க முடியும், ஓட்டிடுவாங்க. திரும்பி அதை எக்ஸ்பீரியன்ஸ் விட்டு எடுத்துருவாங்க. அதை அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. ஆக்சுவலாக ரூல்ஸ் என்ன அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிடுவோம். சூப்பர். பேக்கிங் வரைக்கும் சத்தியமாக சொல்கிறேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, 100% ப்ரொஃபஷனல். நம்ம வந்து இந்த மாதிரி பேக் பண்ணி வந்து ஃபுல் மோல்டாகவே வந்துடும். இப்போ நம்ம ஸ்வீட் பாக்ஸ் வந்து ஆக்சுவலாக அந்த ஃபாரின் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து ஓப்பன் பண்ணிடாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மினிமம் ஒரு பாக்ஸ்னாலும் சரி தான், ஒரு பாக்ஸ்னாலும் சரி தான், 1000 பாக்ஸ்னாலும் சரி தான். நம்ம எத்தனை பாக்ஸ் கேட்குறாங்களோ அது ஆனால் ஒரு ஹாஃப் டே டைம் எடுக்கும். இப்போ நம்ம உடனே கிடைக்காது. நீங்கள் காலையில் சொல்லிட்டு ஈவினிங் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ஒரு பாக்ஸ்னா கூட வாங்கிக்கலாம், 1000 பாக்ஸ்னாலும் வாங்கிக்கலாம், ஒரு நாளில் வாங்கிக்கலாம். ஓகே. அதுக்காண்டி தான் இப்போ வெடி பாக்ஸ்லேயும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் சீல் இருக்கும். நிறைய ஃபீல் கிடைக்கும் ஸ்வீட் வைக்கும் தீபாவளிக்கு செம்ம. இப்போ நம்ம ஆக்சுவலாக நம்ம சீலிங் மிக்சர்லாம் பண்ணுறது கிடையாது. நம்ம யார் இங்கே ஒரு இந்த பைப்பில் நடுங்கன்னு கொடுத்துருவாங்க. ஓகே. நைட்ரஜன் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இதில் வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக சீல் பண்ணி அப்படி இங்கே வந்துருவோம். கார செக்ஷன் தான். நம்ம உள்ளே பார்த்தாலும் கார செக்ஷன். ஆமாம். அதில் இது சின்ன அடுப்பு. நம்ம ஒரு மினிமம் பண்ணுறோம், பண்ணிட்டே பண்ணுறோம் அப்படின்னா இதில் பண்ணிக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக நம்ம நார்மல் அடுப்புலேயே, இண்டக்ஷன் அடுப்புலேயே இது சின்ன அடுப்பு மாதிரி. இப்போ என்னதான் நம்ம இது போட்டாலும் நம்ம காரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் இருக்க தான் சரி. அந்த ஆயில் இருக்கிறதுக்கு என்னன்னா இந்த மிஷின் தான் நம்ம பண்ணுறோம். இது நம்ம ஆக்சுவலாக ஆர்பிஎம் வந்து நம்ம ஆமாம் மினிமம் காலத்தில் ஈஸியாக உடையக்கூடாதுனால அச்சு முறுக்கிறது. இருக்குல்ல, நம்ம அச்சு முறுக்கு நம்ம இப்படி உடஞ்சி அந்த அச்சு முறுக்கு கூட நம்ம உள்ளே போட்டு எடுத்து நம்ம சுத்தத்தில் உடையாது, உடையக்கூடாது. ஒரு உடையாது. நம்ம இதிலே ப்ரைஸ் கம்மியான இருக்குது. நம்ம பண்ணுறோம், சரி நல்லதாக வாங்கிடுவோம். இப்போ வாங்கிட்டு அப்புறம் என்னடா அப்படின்னு நினைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம இருக்கிறதுலே நல்ல மிஷினை வந்து வாங்கிடுவோம். ஹை ரேஞ்சாக குவாலிட்டியாக, ஹை ரேஞ்சோட நம்ம
குவாலிட்டி இருக்கா ரேட்டுக்கு அப்படின்னு வாங்கியாச்சு. ஆக்சுவலாக அச்சுமுறுக்கு போட்டால் கூட உடையாது. அப்படியே ஆக்சுவலாக என்ன உள்ளே போட்டோமோ நம்ம ஆயில் கொண்டு நம்ம எவ்வளோ இப்போ ஒரு 20% ஆயில் எடுத்தால் போதும் அப்படின்னா கூட செட் பண்ணிட்டு நம்ம 20% ஆயில் எடுத்துட்டு மிச்சம் ஆயில் அப்படியே ஃபுல்லாக அந்த ஆயில் எக்ஸஸ் ஆகி அந்த சின்ன ஹோல்ஸ் இருக்குல்ல, அந்த ஹோல்ஸ் வெளியே வெளியேறும். சூப்பர்.